பக்காடா இது எங்கேயோ இறங்கிட்டேன் நானு. சூப்பர்டா. நான் தான் டெரஸ்ல இருக்கேன் வாயேன். ஜிராடா உன் பக்கத்துல ஒருத்தர் இருக்கான்டா. 3 நாள் வச்சிருந்தேன் நானு. வேணும் தூக்கிட்டு வரலான்னு பார்த்தா ஆன்டோ இல்ல அது. முதல்ல தாமே வெயிட் பண்ணு, நான் உன்கிட்ட வந்துடுறேன். உன் கில் பண்ணிக்கிறேன், வெயிட் பண்ணு ஜெயவேஷ். கில் ஆச்சா போடு அப்படியே. லேடா பாஸ் கீழடா ஸ்மோக் சூப்பர்டா. ஜேவியர் நைஸா ஜேவியர் வா bro தூக்கினு போ. டேய் எனக்கு ஸ்குவாடே பண்ணல டவுட்டா இருக்கு bro. ஒருவேளை அவன் சவுண்ட் கேட்டதோ. பின்னாடி இருக்கான் பாரு, லேடா பஸ் பண்றான் பாரு அவனுக்கு. டேய் ஏன்டா இது கில் செய்டுங்க கேவலமா.